everyone, welcome back to my channel. This is Pearlijja Jeyarajah. Vanakkam, everyone. You're watching Nature and Life. So இந்த எபிசோட்ல வந்து நாங்க பார்க்க போறது சீதாப்பழம் தான். ஸோ இதை வந்து சுகர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க, கஸ்டர்ட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. ஸோ பார்க்கலாம். இந்த மரத்தில் பழுக்கிற பழங்களை உடனே ஆஞ்சி சாப்பிட்றதுல வேறொரு டேஸ்ட்டே இருக்குதுங்க. ஸோ இந்த பழத்தை வந்து இப்படி தான் கையால் பிரிப்பாங்க. நார்மலி நைஃப் எடுத்தெல்லாம் வெட்ட மாட்டாங்க. அண்ட் இஃப் யூ கேன் see ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃப்ளெஷியாக பிளாக் சீட்ஸோடு இருக்குது. This is really good for the health. ஆக்சுவலாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆஞ்சி சாப்பிடுங்க. இது குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களோட எலும்புக்கும் அவங்களோட பற்களுக்கும் வந்து இது உறுதியாக இருக்க இது ஹெல்ப் பண்ணும் இந்த பழம். அண்ட் ஆல்சோ இது ரிச் இன் வைட்டமின் சி அண்ட் கால்சியம் ஆஸ் வெல். ஸோ இந்த பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா தலைக்கும் மூளைக்கும் செல்லும் ரத்தம் வந்து சீராகுமா. அதோடு கூட குழந்தைகளுக்கு நீங்கள் அடிக்கடி இதை கொடுத்து வந்தீங்கன்னா அவங்களோட கவனிக்கும் ஆற்றலும் நினைவாற்றலும் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அண்ட் இது வந்து விட்டமின் ஏலையும் விட்டமின் சிலையும் மிகவும் ரிச்சாக இருக்கிறது. ஸோ இது வந்து ஸ்கின்னுக்கும் வந்து இது ஒரு நல்ல ஒரு பழமாக அமையுது. ஸோ இந்த மரம் வந்து வேற எங்கேயும் இல்லை, இதுவும் நான் இருக்கிற வீட்டிலேயே தான் இருக்குது. அண்ட் இது ரொம்ப பெரிய மரம்லாம் இல்லை, சின்ன மரம் தான். நிறைய கிளைகளோட நிறைய பழங்கள் வந்து பழுத்திருக்கு. ஸோ இந்த சீதா பழத்தோட மகத்துவங்களை வந்து ஓவராலாக பார்த்தோன்னா it's good for heart, it's good for digestion, it's good for constipation, it's good for our eyes, it prevents cancer, it prevents any skin disease. ஸோ இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த பழத்தை இந்த மரத்தை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பறித்து சாப்பிடுங்க. அவ்வளோ நிறைய மகத்துவங்கள் நிறைந்த ஒரு பழமாக இது அமையுது. அண்ட் hope you guys enjoyed my video today. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ see you in my next video. Hello everyone, welcome back to my channel. This is Pearlijja Jeyarajah. இந்த ரேஞ்சுக்கு வந்து we will call it as oh no. ஸோ இந்த எபிசோடில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீதா பழத்தோட மகத்துவ கூறுகளோட வந்து வணக்கம், ஐபோவன், யூ வாட்சிங். அது சொன்னா